கறி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சோம்புத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புத்தூள் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, புதினா சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் 2.5 கைப்பிடி, 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 4-5 விசில் வரட்டும். குக்கர் மூடியாச்சு. நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா விசில்லாம் வந்துடுச்சு. விசில் போனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். பீஃப் குழம்பு ரெடி. இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ போல் எப்போவும் அமீர் ஜாஸ்மின் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாங்க. வாங்க சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.